சனிக்கிழமை ஈவினிங் என்னைய விட முறுக்கு பைத்தியம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் தான். நான் டப்பாவிலேருந்து முறுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சாலே இவங்க வந்து கை மேலே வந்து உட்காந்துருவாங்க. அது போடுற வரைக்கும் விடவே மாட்டாங்க. ஒன்று முறுக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கூட சாப்பிடுவாங்க. ஒரு புது டேபிள் ஃபேன் வந்து பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்தோம், எலக்ட்ரானிக் ஸ்டோரில். பழைய டேபிள் ஃபேன் வந்து ரிப்பேர் ஆனதுக்கு அவங்க 2 பேர் தான் காரணம். ஒயரை கடிச்சு வச்சே அது ரிப்பேர் ஆகிடுச்சு. ஓரியன் பிராண்டில் ஹை ஸ்பீட் எடிஷன் தான் வாங்கியிருந்தேன். 3 பிராண்ட் ஆப்ஷன் வச்சுருந்தோம். ஒன்று உஷா, ஓரியன்ட் இல்லைனா கிராம்ப்டன் வாங்கலாம் அப்படின்ட்டு தான். பட் உஷாவில் வந்து ஹை ஸ்பீட் இல்லை அப்படின்றதுனால ஓரியன்ட்டு இல்லைனா கிராம்ப்டன் செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த ஷாப்பில் இப்போதைக்கு கிராம்ப்டன் டேபிள் ஃபேன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கடைசி ஆப்ஷன் நம்மளுக்கு ஓரியன்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓரியன்ட்டே வாங்கிட்டோம். இந்த ஃபேனோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 3765. பட் ஆக்சுவல் ப்ரைஸ் எங்களுக்கு கொடுத்தது 2400.